ஸோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாரண்டி கார்டு. ஸோ இங்கே வந்து டான்சோ M2 அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு அக்சசரிஸ் பாக்ஸு என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு அக்சசரிஸ் பாக்ஸில் வந்து உங்களுக்கு இவ்வளோ ஐட்டம் வருது. ஒரு ரிமோட் கொடுக்குறாங்க. ரிமோட் பொறுத்த வரைக்கும் நார்மல் ரிமோட்டு தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பவர் பட்டன், வால்யூம் அப்பு, வால்யூம் டவுனு, ஸோ இதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து டிசி போர்ட்டு பவர் கனெக்டரு, சரிங்களா. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு HDMI கேபிள் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க, ஹை ஸ்பீட் HDMI கேபிள். ஸோ இதுதான் உங்களுக்கு அக்சசரிஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ ப்ரொஜெக்டர் வந்து நல்லா சேஃபாக தான் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இங்கே பாருங்கள் கைஸ், செம்மையாக இருக்குது ப்ரொஜெக்டரு. ஸோ இங்கே பாருங்கள் லென்ஸோட எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ ப்ரொஜெக்டரோட ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்ஸ் இருக்குது. ப்ரொஜெக்டரோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹீட் சிங்க் இங்கே வந்து நல்லா இங்கே பாருங்கள் ஹீட் சிங்க்கு வந்து இங்கே போகிற மாதிரி வச்சுருக்காங்க. லெஃப்ட் ரைட்டு ரெண்டு சைடுமே ஹீட் சிங்க் தான். டஸ்ட் ஃபில்டர்லாம் எதுவும் கிடையாது. ப்ரொஜெக்டரோட பேக் சைடு